ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் முன்னேறதுன்னா ஒரே அடியாக நான் நிறைய காசு பணம் சம்பாதிச்சு வசதியோட காரு பங்களா வாங்குறதுன்றது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினா கூட அது ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய அளவில் உன் வாழ்க்கையை மாற்றி இருக்கும். நான் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வர்றதுக்காக காரணமே நீ செய்கிற முயற்சிகளை கொஞ்சம் அதிகப்படுத்து. கண்டிப்பாக உன்னால் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறதுக்காக தான். நான் சொல்கிறத தான் நீ கேட்கவே மாட்டியே, அப்புறம் எப்படி உன்னால் மிகப்பெரிய நல்ல நிலைமைக்கு வெற்றியின் உச்சத்துக்கு வர முடியும்? நான் நல்லதை சொல்லும் போதும் அதையும் அலட்சியம் பண்ணுற, உன் வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களையும் செய்ய வேண்டிய சிறு முயற்சிகளையும் அலட்சியமாக நினைக்கிற. நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன முயற்சியும் தான் நாளைக்கு மிகப்பெரிய அளவில் உன் வாழ்க்கையை மாற்றுன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த நல்ல எண்ணங்களை மனசில் வச்சுக்கிட்டு நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையோட, நல்லது நமக்கு நடந்துருச்சுன்னு கூட நீ கற்பனை செஞ்சுக்கிட்டு நல்ல செயல்களை நம்பிக்கையோடு செஞ்சினா அதன் மூலமாக உன் வாழ்க்கையே ஒளி நிறைஞ்சதா மாறும். இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? அடுத்தவங்க வாழ்க்கையில் முன்னேறாங்கன்றதை பார்த்து, அடுத்தவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்கன்றதை பார்த்து நீ ஒருபோதும் மனசு உடைஞ்சு போகாதே. அவங்களால முன்னேற முடியுது, அவங்களால அவங்க நினச்சதை வாங்க முடியுது, சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவிக்க முடியுதுன்னா உன்னாலேயும் முடியும் தானே? உனக்குள்ளேயே நீ கேள்வி கேட்டு பழகு. உனக்கான எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு தர இந்த சாயப்பா இருக்கும்போது, உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி நான் தந்திருக்கும் போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். உனக்கானது நிச்சயமாக நீ எதிர்பார்க்கறது போல உன்னை வந்து சேர்ந்தே தீரும். நீ ஒருபோதும் நம்பிக்கையை விட்டுட வேணாம். இந்த சாயப்பா உன் கூட தானே இருக்கேன். நீ அனுபவிக்கிற துன்பம் எல்லாம் தற்காலிகமானது தான். கூடிய சீக்கிரம் அது உன் வாழ்க்கையை விட்டு விலகி போயிடும். நீ சிந்தின கண்ணீரும் யாருக்கும் சொல்லாத கவலையும் எனக்கு தெரியும் அல்லவா? யாரும் உன்னை புரிஞ்சு காட்டியும் உன்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு உன் கவலைகளை தீர்க்கணுன்ற நம்பிக்கையோடு இருக்கும் இந்த சாயப்பா உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க தான் போகிறேன். எந்த விதத்திலும் கஷ்டங்கள் உன்னை உடைச்சிட முடியாது. உன் கஷ்டங்களை தாண்டி உனக்கான இஷ்டமான நல்ல விஷயங்களை இந்த சாயப்பா நடத்தி கொடுக்குறேன். உனக்குள்ள மறைஞ்சிருக்கிற உன்னுடைய திறமையையும் உன் தைரியத்தையும் பலத்தையும் சக்தியையும் உன்னுடைய வீரத்தையும் உனக்கு காட்டுவதற்காக, உன்னிடமிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக தான் மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வரேன். இப்போதாவது நான் சொல்கிறத கேட்டு அதன்படி நம்பிக்கையோடு செயல்படு. எதுக்கும் துணிச்சலாக நீ தைரியமாக களத்தில் இறங்கும்போது நீ தோத்து போக நான் விட்டுட மாட்டேனேன் தங்கமே. இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்குது தோக்குறதுக்காகவா? இல்லை, உன் வாழ்க்கையை நான் சீக்கிரமே ஒரு சரித்திரமாக மாற்றி காட்டுறேன். நீ நினச்சதை விட எல்லாத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்குறேன். பயத்தை தூக்கி போடு. வெற்றி பெறுவதற்கான சக்தி உனக்குள்ளே இருக்கு. நீ விழுந்த அதே இடத்தில் இருந்து நான் உன்னை மறுபடியும் தூக்கி நிறுத்துறேன். நீ யாருக்காகவும் பயந்து வாழ்க்கையை பார்த்து தப்பிச்சு ஓட வேண்டாம். தாழ்வு மனப்பான்மை நம்மக்கிட்ட அது இல்லையே, நம்ம வாழ்க்கை இப்படி இல்லையேன்னு யோசிச்சின்னா அந்த தாழ்வு உன்னை சிறியவனாக தான் ஆக்குமே தவிர உன்னை உயர்த்தாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. எப்போதும் உன்னை நீயே உறுதியான உயர்வான ஆளாக நினச்சிக்கணும். நீ படுற கஷ்டம் ஒவ்வொன்றும் உன்னை செதுக்குகிற ஒளியின் அடிகள்ன்றதை புரிஞ்சுக்கோ. இந்த சாயப்பா உன்னை உருவாக்கி உயர்த்தி உனக்கான வெற்றியை கண்டிப்பாக கொடுக்க தான் போகிறேன். கஷ்டப்படாமல் இந்த உலகத்தில் கிடைக்கிற எதுக்கும் மரியாதை கிடைக்காது. சுலபமாக வர்றது சுலபமாக உன்னை விட்டு போயிடுன்றத நான் சொல்லியிருக்கேன் தானே? நீ எப்போதுமே பதட்டத்தோடும் குழப்பத்தோடுமே இருக்கிறதால தான் இந்த சாயப்பா உன்னை பார்க்க வர்றதை கூட உன்னால் புரிஞ்சுக்க முடியலை. முதல்ல எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உன் மனசில் இருந்து தூக்கி போடு. நீ நினச்சதையெல்லாம்
உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வேதனைகளை போக்கி உனக்கான வெற்றியை தர நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ கேட்ட வரத்தை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை சரித்திரத்தில் இடம்பெற செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையை ஒன்றும் நான் அவசரப்பட்டு உன் கைகளில் கொடுக்கல. நீ அதை நல்லா வாழ முடியும், உன் வாழ்க்கையில் சிறப்பாக ஜெயிக்க முடியும். அதுக்குரிய சக்தி உனக்கு இருக்குதுன்றதால தானே உன் வாழ்க்கையை உன் கைகளில் வந்து கொடுத்துருக்கேன். மரத்துல இருந்து பழுக்கிறதுக்கு முன்னாடியே நீ ஆசைப்பட்டு அவசரப்பட்டு அதுலேருந்து கனிகளை பறிச்சின்னா அது சுவையாக இருக்காது. பக்குவமாக சரியான நேரத்தில் பழுத்த கனி தானே இனிப்பாக இருக்கும். இப்போ புரியுதா? சில விஷயங்களுக்காக கொஞ்சம் காத்திருக்கதான் ஆகணும். நீ அதை தாங்குற பக்குவத்தை அடையும் வரை இந்த சாயப்பாவும் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போது நீ உடஞ்சு போயிட வேணாம். சோதனைகளை தாண்டி உனக்கான வெற்றியை கொடுக்க இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். நீ விழுந்த இடத்தில் இருந்து மறுபடியும் எந்திரிச்சு நிற்க தயாராகு. உனக்கான நல்ல பலத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உன் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்க நான் கண்டிப்பாக உன் கண்ணீரை தொடச்சி உன்னை தைரியமான ஆளாக மாற்றி காட்டுவேன். நீ விழும்போதும் எழும்போதும் நான் உன் பக்கத்திலே தானே இருக்கேன். நீ கீழே விழுந்து கிடக்க நான் விட்டுட மாட்டேன். நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறைய இருக்கு. உன்னை பற்றி 100 பேர் உனக்கு பின்னால் பேசுகிறாங்கன்னாலே நீ அவங்க 100 பேரை விட முன்னோக்கி இருக்குன்னு தான் அர்த்தம். யார் என்ன வார்த்தைகள் சொன்னாலும் உன் மனசை என்ன சொல்லி கஷ்டப்படுத்தினாலும் நீ எதையும் காதில் வாங்கிக்க வேணாம். என் ஆசீர்வாதங்கள் மூலமாக உன் வாழ்க்கை நிச்சயம் அழகானதாக மாறும். உன் பாதையில் எந்த பயமும் பயங்கரமும் நிலைக்காத அளவுக்கு நல்ல விஷயங்களை நானே உனக்கு நடத்தி கொடுக்குறேன். உன்னையும் உன் தலைமுறையையும் காப்பாற்றி உயர்த்தி உன் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் நெருங்காத அளவுக்கு உனக்கு மன தெளிவை நான் கொடுக்க தான் வந்திருக்கேன் செல்லமே. நீ நினச்சது போல உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொன்றாக உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ தாமதமாக இருக்குன்னு நினச்ச விஷயங்களை எல்லாம் சரியாக சிறப்பாக வெற்றிகரமாக நான் முடித்து கொடுக்குறேன். என் கருணையும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். நீ அழுத ஒவ்வொரு நாள் கண்ணீரையும் நான் தொடச்சி நீ விழுந்த இடத்துல உன்னை தூக்கி பிடிப்பேன். நீ அமைதியாக இருந்தாலே உனக்கான அழகான விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துருவேன். உனக்கு தேவையான உதவிகளை எல்லாம் நான் செஞ்சு நீ நினைக்காத நேரத்தில் நீ எதிர்பாராத அளவுக்கு வெற்றிகளை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன். அது வரைக்கும் நீ மனக்கதவை மூடாதே. மன இறுக்கத்தை நீ உருவாக்கிக்க வேண்டாம் என் செல்லமே. நம்பிக்கையோடு இருந்தாலே உன் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளையும் இந்த சாயப்பா நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்வில் இருக்கும் சோதனைகளை உடைத்தெறிந்து உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக உருவாக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உனக்கான வலிமையை உனக்கான திறமையை நான் உனக்கே புரிய வைக்கிறேன். நீ நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் நீ பலவீனமான ஆள் கிடையாது. உன்னை பலமுள்ள ஆளாக மாற்றி உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளை இந்த சாயப்பா கொடுத்தே தீருவேன். உன் மனசில் இருக்க கவலைகளையும் யாரிடமும் சொல்லாத உன் வேதனைகளையும் இந்த சாயப்பா நன்கு அறிவேனேன் செல்லமே. நீ அமைதியாக இருக்கதால உன் கஷ்டம் யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்க வேணாம். உன் மூச்சையும் உன் இதய துடிப்பையும் இந்த சாயப்பா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன்னை அவமதிக்கும்படியாக யார் என்ன வார்த்தைகளை சொன்னாலும் யார் உன்னை வீழ்த்த நினைச்சாலும் அதை தாண்டி நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். நீ அமைதியாக இருக்கிறது உனக்கான பலவீனம் கிடையாது. உன் பலத்தை உனக்கே நிரூபிக்கும் விதமாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் செஞ்சு கொடுக்குறேன். யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய உண்மையான மதிப்பு ஒருபோதும் மாறாது. வைரம் எப்போதும் வைரம்தானே. உன்னை தாழ்த்தும் வார்த்தைகளை யார் சொன்னாலும் அதை தாண்டி உன்னை உயர்த்தி காட்ட நான் இருக்கேன். இன்னைக்கே உன் விதியை மாற்றி எழுதி நீ போகும் பாதையில் மலர்கள் இருக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கு எதிராக சதிகள் செஞ்சாலும் யாராவது உன் மேலே பொறாமப்பட்டாலும் அத்தனையுமே பொசுங்கி சாம்பலாகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நீ எதுக்கும் பயப்பட வேணாம்.
நான் உனக்கு துணையாக உன் கூடவே இருந்து உனக்கு பாதுகாப்பாக உன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செஞ்சு தர்றேன். உன் வலியும் வேதனைகளும் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கையில் இனி என் அருளால் வெற்றி நிரம்பி வழிய போகுது.